வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா லிங்க முத்ரை. லிங்க முத்ரையை பற்றி ஏன் இப்போ நான் பேச வந்திருக்கேன்னா, இப்போ நம்ம இந்த கொரோனா காலங்களில் நிறைய ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புலையும் ஆக்சிஜன் லெவலை நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு இப்போ நம்மளுக்கு முக்கியமாக எது தேவைப்படுது? ஆக்சிஜன் தான். அதுக்காக தான் இந்த லிங்க முத்ரையை நான் சொல்லி கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி முத்திரைனா என்ன அப்படின்றத பற்றி சொல்கிறேன். முத்திரைனா நம்ம உடம்புல இருக்க சக்தியை வெளிக்கொண்டு வர ஒரு விஷயந்தான் இந்த முத்திரை. இந்த முத்திரை நம்ம நரம்புங்க இருக்கு இல்லையா, இந்த நரம்புங்களோட தொடர்புடைய எல்லா உடல் உறுப்புகளையும் இது ஆளுகிறது. இப்போ நம்ம இந்த அண்டமே எதால் ஆக்கப்பட்டது? பஞ்சபூதங்களின் கூட்டு. இந்த பஞ்சபூதங்களின் கூட்டு தான் நம்ம உடம்பு. அதாவது அண்டத்தில் இருப்பது தான் இந்த பிண்டத்திலும் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, நம்ம கையே பஞ்சபூதங்கள் அடங்கியது தான். பாருங்க, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலம், அதாவது நான் ஆர்டர் ஈஸியாக இருக்கிறதுக்காக சொல்கிறேன். நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண். அகைன் சொல்கிறேன். நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண். இந்த 5 பஞ்சபூதங்களும் சமநிலையில் இருந்தால் தான் நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுதுன்னா அப்போ நம்மளுக்கு உடம்புல நோய் வரும். இந்த நோய்கள்லாம் நம்ம தீர்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி முத்திரைகளை செஞ்சு நம்ம அதை சமன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இந்த முத்திரையெல்லாம் எப்போ செய்யலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். மோஸ்ட்லி நம்ம நிற்கும்போது, நடக்கும்போது, உட்கார்ந்து இருக்கும்போது, ஒரு ட்ராவலிங் பண்ணும்போது, ஏதோ ஒரு சொற்பொழிவு கேட்டுன்னு இருக்கோம், அப்போல்லாம் கூட நம்ம இந்த முத்திரைகளை செய்யலாம். எவ்வளோ நேரம் செய்யலான்னா 10 நிமிஷத்துலேருந்து 45 நிமிஷம் வரலும் செய்யலாம். ப்ளஸ் இது இந்த பிரச்சனை, அதாவது இப்போ நான் லிங்க முத்திரையை பற்றி சொல்ல போகிறேன். இந்த லிங்க முத்திரையோட பெனிஃபிட் என்னென்னா, நம்ம உடம்புல இருக்க அதிகப்படியான சூட்டை சமன்படுத்துறதுக்கு அது உதவியாக இருக்குது. ப்ளஸ் இது கபத்தை போக்குது. அதாவது நம்ம உடம்புல என்னென்ன இருக்கும்? வாதம், பித்தம், கபம். இந்த மூணுத்துலேயும் இந்த கபத்தை அகற்றுறதுக்கு, கபம்னா சளி, வறட்டு, இருமல், நீர்க்கட்டு, ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு விடுறதுல பிரச்சனை, இது எல்லாத்தையும் இந்த லிங்க முதிரை சரி பண்ணுது. சரிங்களா? லேட்டஸ்ட்டாக வாட்ஸ்அப்பில் நியூஸில் கூட வந்தது. ஆக்சிஜன் சப்ளை கம்மியாக இருக்கும்போது இந்த லிங்க முதிரையை செஞ்சு நம்மளோட ஆக்சிஜன் லெவலை அதிகப்படுத்திக்கலான்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்த்துட்டு தான் இது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? இப்போது இந்த முதிரையை எப்படி செய்யறதுன்னு பார்க்குறேன். பாருங்கள். இப்போ கை இருக்கு இல்லைங்களா, 2 கையை எடுத்து இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். வலது கை கட்டை விரலை இப்படி மடக்கிட்டு, இடது கை கட்டை விரல் இருக்கு இல்லையா, பெருவிரல், இதை மட்டும் இப்படி நேராக நிமித்தி வச்சுக்கணும். இதை பத்மாசனத்துலேயும் வஜ்ராசனத்துலேயும் உட்காந்து நம்ம செஞ்சோன்னா நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அப்புறம் சித்தாசனம்னா ஒன்றும் இல்லை, நம்ம சாதாரணமாக உட்காருவோம் இல்லைங்களா, இயல்பாக சமணங்கால் போட்டுன்னு, அதையுமே ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறது தான் சித்தாசனம். சரி, இதெல்லாம் கொஞ்சம் யோகிங்க செய்கிற ஒரு ஆசனங்கள். நீங்கள் ஜஸ்ட்டு வஜ்ராசனம், பத்மாசனத்தில் கூட உட்காந்து செய்யுங்க. இல்லை சும்மா உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா செய்யுங்க. 10லேருந்து 45 நிமிஷம் வரலும் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? அனைவரும் இனிதே வாழ்வோம். வாழ்க வளமுடன்.